மூக்கு தொடச்சு ஐ எம் ஸ்டார்ட். இப்போ ஸ்டார்ட்டா பாருங்க. இப்போ ஸ்டார்ட் ஆகும்போது பாருங்க. செத்த பையல என்னக்கா பண்ற? உங்களோட கவசத்தெல்லாம் எடுத்து ரெடியா வச்சுட்டேன். லிட்டர் கணக்குல கூட வரலாம். அப்பதான் கரெக்டா இருக்கு. ஸ்டார்டிங்கே மிளகாத்தூள் கலர்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்றாராம். மாட்டினா இழுக்கணும். இழுத்துக்கிட்டு தான் இருக்கேன். மிளகாத்தூள் மூட்டு மூட்டு வருமா? மூக்க வச்சு நல்ல பாடியை மெயின்டைன் பண்றேன். அப்படி செய்யணும். நீ என்ன அப்படி போட்டு 200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே. அப்பா மசாலா வாசம் சூப்பரா அடிக்குது. இது வச்ச மசாலா அப்படித்தான் இருக்கும். இழுத்துட்டு தான் இருக்கேன். இழுத்துட்டு தான் இரு இரு. மிளகாத்தூளுக்கு மூக்கு வலிக்குது. மறைக்கவே இல்லை மிளகாத்தூள். டெய்லி யூஸ் பண்றதுல அதனால அப்படிதான் இருக்கும். கண்ணுல வந்து டப்பா போட்டுனாலே டப்பா மூணு தான் பார்க்கணும். டப்பாக்குள்ள போகக்கூடாது. வரல. இதுக்கெல்லாம் போய் விரும்பல் இருக்கு. அது தப்பு. வலிக்கு விடும். வரலையா? இங்க மறுபடியும் வாடாராமா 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 வாடாராமா. நான் மூணு எடுத்துறேன். வா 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 வந்துரு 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 வந்துரு. வரல. என்ன எனக்கு எல்லாம் வச்சா வந்துருச்சு. மோந்து பார்த்தாலும் மூக்குல வந்து தும்பலாம் வந்துருச்சா? என்ன பண்ண அப்ப தான் பர்பஸா? எனக்கு தெரியல. இது அதிகம் தும்மல் வரவங்க வின் பண்ணதா இல்லை எப்படி? தும்மல் வராம இருக்குமா? ஆமா தும்மல் வராம. எங்களுக்கு என்னன்னு தெரியல. நீங்களே கமெண்ட் சொல்லுங்க யாரு வின் பண்ணாங்க அப்படிங்கிறத. கமெண்ட் கொடுங்க. வரல உனக்கு? எனக்கு நெறியாது. இன்னுமே வரலையா உனக்கு? ஐயோ எனக்கு வந்து பக்கத்துல நிறைய ஜூ மந்திரகாளி முன்னாடி வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி புடிச்சு புடிச்சு தும்முனேன். எல்லாம் எடுத்து வைக்க முதல் தும்மல் வந்துச்சு. முன்னாடியே தும்பி வச்சிட்டு எல்லாத்தையும். எனக்கு தும்ப மாற்றம் மொதல் வராது. இதுலயும் வரலையா? சிரிக்காத. இல்ல ஏடா இப்படி பண்றியா? கிறுக்கு மெண்டல் பயிலுலா. அப்பதான் நோண்டுறது. மட்டன் அடிக்கணும். நீ நேரா பாத்தீங்கல்ல அண்ணன் பாத்தீங்கல்ல. ஐயா அது கடுக்கே தும்பி இருக்கலாம். ஏன் தும்ப கண்ட்ரோல் பண்றான் நம்ம அவ. சிரிக்கிறாங்க சொல்லிக்கிறீங்க. இப்பெல்லாம் மூணுல தொலைக்கூடாதியா? சரி பண்ணுமா? எனக்கு வந்து தும்மலே வரல.
தும்பலே வராத காரணத்தினால புதுசா ஒரு வஜ்ராயுதத்தை எடுத்து வந்துருக்குறோம். அதை போட்டா தும்பிக்கிட்டே கிடப்பா. அதையும் போட்டு தும்பல அப்படின்னா இது மூக்கே இல்ல. காவா காமாவா பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் உனக்கு ட்ரை பண்ணிட்டா? இல்ல இல்ல, இது ஃபர்ஸ்ட் வராதவன் தான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணணும். இந்த புது ஆயுதத்தை பயன்படுத்த போறோம். இதை போட்டா மோந்து பார்த்தான்னு தானா வந்துகிட்டே இருக்கும். எனக்கே வருது. இப்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப இது என்னன்னு தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஜுவாலா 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 வருதா வரல? இதுக்கும் வரலாறு மூக்குது. என்ன மூக்குன்னே தெரியல. என்ன மூக்குன்னு தெரியல. ஏய் அப்பி விடலாம் கூடாது. இல்ல இல்ல, இப்ப இது பக்கத்துல மோந்து பார்க்க சொல்லுது. இருக்க கூடாது. தேய்க்க கூடாதுண்ணா. மறுதான் பாப்போம். தும்பலாம் முடி மூச்சில எரியுது மூக்கலாம். இது மூக்கே இல்லைங்க. பாரு, மூக்கே இல்ல. மூக்கு தொடைய கூடாது. உள்ள தும்மல் வர மாதிரி ஒண்ணு தெரியல. எரி எனக்கு வர மாதிரி இருக்கு. எனக்கு மறுபடியும் இன்னொரு டைம் செக் பண்ணுவோம். நானே வைக்கிறேன். என்ன நினைச்சா கொஞ்சம் எனக்கே அசிங்கமா இருக்கு. இவ்வளவுக்கும் இது வரல. மூக்குல காவா. நான் காத்திருக்க வேண்டியது ஆகி போச்சு. அப்படின்னா மாசம் வரல இருந்தது. பவர் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓபன் பண்ணிடுவோம். டெமிச்சிடுறேன் இருங்க. லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல. தேவை உள்ளான்னு தேவையில்லாத நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான். வெளியே போங்கடா. ஐயோ ராஸ்கல்களா. இது சாதாரண மூக்கு இல்லைங்க. அதுக்கு பெரிய வேலை மூக்கு. மூக்குல அடப்பு நிறைய இருக்கும் போல. ஆர்ச்சர் பண்ற ராஸ்கல். இந்த பொடியை போட்டே ஒரு மூக்கு ஏறல, இது வரல அப்படின்னா இது என்ன மூக்குன்னே தெரியல. இது பேரு நான் சொல்லிட்டா? இல்ல நான் இழுக்கிறதா சரியில்லையா? நல்லா தானே இருக்கிறேன். மூக்கு முன்ன மாதிரி படாதான் உள்ள எரியுது. கையில இந்த சைடுல மூக்கு என்னங்க இது? மூக்கால வேற உணர்ச்சி எல்லாம் இருக்குதா இல்லையா? ரொம்பவே வர மாட்டேங்குது. மூக்கு எரியுது. மூக்கு எரியலாம், புகையே வர மாட்டேங்குது. கண்ணை பாருங்க. தும்புன எனக்கு கண்ணுல தண்ணி வரல. கட்டு கழிச்சில தும்பல் எனக்கு தான் 4 தும்பலம் வந்துச்சு. இவளுக்கு ஒண்ணுமே வரல. வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி தும்பிக்கிட்டே கிடந்தா. அதெல்லாம் எடுத்து வைக்கும் போது ஒருவேளை முன்னாடி ரயில் பார்த்தா போல. ஓகே, எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு. எதுவுமே வந்து எனக்கு தும்மல் வரல. இரும்பல் தான் வந்துட்டு இருந்துச்சு. இவங்க வந்து தும்மிட்டாங்க. இப்போ வந்து இந்த சேலஞ்ச்ல யார் வந்து வின் பண்ணாங்க அப்படிங்கறத நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தும்பணும் நான் ஜெயிச்சவனா, தும்பாத இவங்க ஜெயிச்சவங்களா அது எங்களுக்கு தெரியல. அதனால நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிறத கிளிக் பண்ணுங்க. பை.